Hello friends, welcome to Devi's cooking recipes. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான சிக்கன் உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்றதை தான் பார்க்க போறோம். இது கண்டிப்பா உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரா இருந்துச்சு. சுட சுட சாதத்தோட சாப்பிடும்போது இன்னும் அருமையா இருக்குங்க. And நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசுனா கண்டிப்பா subscribe பண்ண மறந்துடாதீங்க. அதோட பக்கத்துல இருக்கிற bell ஐகானையும் click பண்ணிக்கோங்க. அப்பதான் notifications வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். First நம்ம உருண்டைக்கு தேவையான ingredients பார்த்துடலாம். இதுக்கு நான் 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கூடவே 2 மீடியம் வெங்காயம், 1/4 கப் கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் 3லேருந்து 4 கொத்து கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சிக்கனை கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கீங்க. இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் கடலைப்பருப்பு ஒரு 1 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை மீடியம் சைஸ் பால்ஸ் மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இந்த உருண்டையை தாங்க நம்ம வேக வச்சு குழம்புல சேர்க்க போகிறோம். இந்த சைஸில் உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி தட்டில் இந்த உருண்டையெல்லாம் வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தேங்காய் மிக்சருக்கு பார்த்தீங்கன்னா 3/4 கப் துருவன தேங்காய், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை, 1 டீஸ்பூன் கசகசை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஸ்பைசஸ்க்கு ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு கல்பாசி, 1/2 அன்னாசிப்பூ எடுத்துக்கோங்க. மசாலாவில் மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூனும் காரத்தூள் 1 டேபிள் ஸ்பூனும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 15 பல் பூண்டு, 2 இன்ச் இஞ்சி, 5 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மல் எண்ணெயும் சேர்த்துக்கலாம், ஆனால் நல்லெண்ணெய் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் சூடானதும் இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய் சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி விடுங்க. அப்புறம் இதை நல்லா ஆற வச்சுட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் எல்லா ஸ்பைசஸையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா தக்காளி தோல் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. தோல் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை அப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிடலாம். இதுக்கு நான் காரத்தூளும் மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம 1/2 லிட்டர் அரிசி தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி தண்ணி நல்ல டேஸ்ட்டுக்காக தாங்க நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு அப்படி வேண்டாம்னா நார்மல் வாட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் அரிசி தண்ணி சேர்க்கறது பெட்டருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் மிக்சரை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் தேங்காய், சோம்பு, கசகசா, உடச்சக்கடலை எல்லாமே கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. பாருங்க, நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நடுவில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்ச உருண்டையெல்லாம் சேர்த்துடலாம். உருண்டையை சேர்த்ததோ ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் மீடியம்லேருந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. நீங்கள் மூடி வச்சு குக் பண்ணாலும் சீக்கிரமாக வெந்துருங்க. பாருங்கள், 8 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி தாங்க இருக்குது குழம்பு. உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை இப்படி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ரெசிபி ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அண்ட் உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே ஹாப்பி அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.